ஒழுக்கத்தையும் பன்னெடுங்காலமாக மாணவர்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கும் நேதாஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தாளாளர் முனைவர் வெங்கட்ராஜுலு ஐயா அவர்களை தலைமையுரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம். இதை எப்படி ஆரம்பிச்சோம் அப்படின்னா, தமிழ்துறை மாணவர்களும் ஆசிரியர்களும் வந்து ஒரு நாள் எங்க பேசுறாங்க. நீங்க பேசினா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கு, ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கு, நீங்க ஒரு யூடியூப் ஆரம்பிக்கணும். அந்த யூடியூப் தான் என்னன்னு தெரியாது, நீங்க கட்டாயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சென்டர் வீட்டுல பேச சொன்னாங்க. ஒரு 2 நிமிஷம் யோசிச்சேன். எனக்கு தெரிஞ்சது நான் ஒரு வருடத்துக்கு 5000 மாணவர்கள் படித்து பார்த்துருக்கேன். எனக்கு 33 வருட காலம் 1 லட்சம் மாணவர்களை பார்த்துருக்கேன். அவருடைய வாழ்க்கை எனக்கு தெரியும். திருவாரூரில் இப்படிமான்னு சொல்லி ஒரு இசைக்கலையும் ஒரு வீட்லையும் அப்படின்னு சொன்ன ஒரு 10 நிமிஷம் கலையாக பேசினேன். அதுதான் என்னுடைய ஆரம்பம். எனக்கு தோன்றியது நான் கிடையாது, என்னுடைய மாணவர்களும் பேராசிரியர்களும் தான். எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. என்னுடைய மாணவர்களும் ஆசிரியர்களும் ஆரம்பிச்சது அப்படின்னு நான் வைத்தேன். இந்த மோட்டிவேஷன் சேனலும் முதல்ல ஒரு புகை காம்படிஷன் நடத்தலாமா, இது வந்து ஒரு மோட்டிவேஷனா இருக்குமா அப்படின்னு நினைக்கும் பொழுது அஜிதாபுரம் அவர்கள் வந்து தன்னுடைய அஜிதாபுரம் வந்து ரொம்ப நம்பிக்கை கொடுத்தாங்க. இல்லை, நான் வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்லாம் ஒரு அவுட்லெட் வேணும், அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லை, நம்ம எனக்கு டெய்லி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, 7 மாணவர்கள் இருக்காங்க, ஆனால் வீட்டில் இருக்கிற உலகமே சாப்பாடு நான் இருக்காங்க, யாராக இருந்தாலும் சரி, அவசியமாக முக்கியமான விஷயம், அதனால நீங்க பண்ணுங்க அப்படின்னாங்க. கிடைச்ச வரவேற்பு எதிர்பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு சந்தோஷம் பெண்கள் கிட்ட. வெளிநாடுகள்ல தான், மலேசியா, கனடா, எல்லா நாடுகள்ல இருந்து இதுல பங்கேற்றாங்க. ஒரு 20 வாரம் நடத்தணும், 5 மாசம். அதுக்கு எப்படி அதை முடிவு பண்ணோம் அதோடைய ரிசல்ட் அப்படின்னா, போய் டேஸ்ட் பண்ண முடியாது எங்களால. ஒருத்தர் டொரண்டோல இருந்து அனுப்புறாங்க, ஒருத்தர் மலேசியால இருந்து அனுப்புறாங்க. அதனால என்ன பண்ணோம்னா 3 வாரம் டைம் கொடுத்து அதுக்குள்ள யார் அதிகமான வியூ வர்றாங்களோ அவங்க தான் பெஸ்ட் புக் அவார்டு வின்னர் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். எதிர்பார்க்கவே முடியல. ஒவ்வொரு வாரமும் 20 வாரமும் வந்து 20 டிஃப்ரெண்டான சமையல். அப்புறம் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணது இல்லாம இந்த தடவை என்ன நான் செய்யணும்னு நினைச்சேன்னா, அடுத்தது ஒரு தடவை பிடிச்சிட்டோம், அடுத்தது விமன் என்டர்பிரனர் அவார்டு கொடுக்கலாம், யாரெல்லாம் லேடிஸ் வந்து நல்ல பிசினஸ் பண்றாங்களோ அவங்களை என்கரேஜ் பண்ணணும்னு நினைச்சோம். ஆனா பெண்கள் எல்லாம் என்ன கேட்டாங்கன்னா, எங்களுக்கு முதல் தடவை எங்களுக்கு என்னன்னு தெரியல, இன்னொரு வாய்ப்பு எங்களுக்கு வேணும், இந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் தவிர இன்னொரு முறை இந்த குக்கரி காம்படிஷன் நடக்கணும்னு. அடுத்த ராமநாதபுரத்துல இருந்து அரசு கலைக்கல்லூரி மாணவி கையெழுதி கலந்துருக்காங்க. ரொம்ப அருமையா இருந்துச்சு. முதல் வாரத்துல கருவாட்டு குழம்பும் ஒரு கேட்பதற்கு அடையும் அப்படியே காஸ்டியூம்ல மாத்தி இன்னைக்கு சுடிதார்ல கலக்கிற மேடம் தான் இன்னைக்கு வந்து ஒரு அப்படியே அந்த உடை நடை பாவனை அந்த கருவாட்டு குழம்பையே இன்னும் கண்ணு நிக்குது. உலகம் பூரா பிரசித்தி போயிடுச்சது. அதே மாதிரி ஒவ்வொருத்தங்களுமே விராமீன் குழம்பும் விராமீன் வருமானம் செஞ்சாங்க. லட்சுமி நீதி அவர்கள் இவங்களாம் ஹவுஸ் வைஃப்ஸ். அப்புறம் இங்க பாக்கியலட்சுமி வந்திருக்காங்க, அவங்ககிட்ட ரொம்ப எதிர்பார்த்த கேட்டரிங் சாத்திரி மேடம் அருமையான டெய்லி அவங்களோட இஞ்சி தொகைக்கு நான் ஒரு அடிமை. அந்த மாதிரி ஒவ்வொரு பெண்ணுமே அருமையா இருந்துச்சு. கேட்டரிங் ஸ்டூடெண்ட் இவங்க கிட்ட நிறைய எதிர்பார்த்தோம். ஆனா ஒரு ஷார்ட் டைம்ல அவங்க ஷூட் பண்றதுக்கு நிறைய ப்ராப்ளம் இருந்ததால அவங்க வந்து அருமையா சமைச்சு அனுப்புனாங்க. அவர்களுக்கு அரங்கு நிறைந்த கைத்தட்டலோடு அந்த சிக்கன் குழம்பு செஞ்சு அனுப்பியிருந்தாங்க. எனக்கு தோணுச்சு, அடாடா 20 இடத்துல மிஸ் பண்ணிட்டோமே, ரொம்ப அருமையா இருந்துச்சு. அவர்களுக்கு அரங்கு நிறைந்த பாராட்டுகள் ஃபர்ஸ்ட் இயர் கெமிஸ்ட்ரிமா செகண்ட் இயர் வந்துட்டீங்க. இப்போ செகண்ட் இயர் கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட். இந்த படத்தோட ஹீரோயின் அவங்க தான். பார்த்தீங்க இல்லையா, அழகாக சொல்லுங்களா. இவங்க அழகான ஒரு கிராமத்து சூழ்நிலையில நண்டு, அதாவது நண்டை பிடிச்சு குழம்பு வச்சு கொடுத்தாங்க.
என்னுடைய மாணவ மாணவிகள் எப்பவுமே சொல்லுவாங்க மகாராணி மகாராணின்னு. எப்பவுமே நான் சொல்ல எனக்கு உண்மையிலேயே இப்ப இதெல்லாம் கனவா நனவான்னு இல்லை. 184 அரசு கல்லூரி இருக்கு. எல்லா முதல்வர் சொல்ல மழை எங்களுக்கு டென்ஷனா இருக்குன்னு. ஒரு நாள் கூட என்ன சோகமா கூட யாரும் பார்த்துக்க முடியாது. அந்த மாதிரி அருமையான மாணவர்கள் பேராசிரியர்கள். ராத்திரி போய் நான் சொல்லக்குள்ள 9:30 மணி 10 மணிக்கு கடையை திறந்து க்ரௌன் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அருமையான ஆசிரியர். மீன் குழம்பும் அந்த வறுவலும் வச்சிருந்தாங்க. அன்னைக்கு வீட்டுல போய் என்னால சாப்பிட முடியல. ஏன்னா அவங்க வீட்டுல அவங்க சமைச்சிட்டு அதை அவ்வளவு அருமையா பிரசன்ட் பண்ணாங்க. அந்த எஃபர்ட் எடுத்து எல்லாருக்கும் அதை சென்ட் பண்ணாங்க. அடுத்த தடவை அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அடுத்த தடவை வின்னர் வருவாங்கன்னு அவங்களை வாழ்த்தி அப்படியே துடிச்சு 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 நிக்குது இல்லையா? அது யாருன்னா உங்கள்